ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மைசூர் உருளைக்கிழங்கு தோசை எப்படி செய்வது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வீட்டில் நம்ம தோசை போகிற மாவு இருந்தால் 2 கரண்டி அக்கிடுது மசாலா அக்கிடுது நம்ம பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மைசூர் உருளைக்கிழங்கு தோசைக்கு என்ன பண்ண பார்க்குறோன்னா ஃபஸ்ட்டு நம்ம சட்டியே வச்சு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான எண்ணெய், அதுக்கடுத்தது நல்லா கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் வணக்கி விட்டுக்கலாம். வணக்கிட்டு நம்ம உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. அதில் நம்ம உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். வேவிச்சு வச்ச தண்ணியில் வேவிச்சு வச்சு உருளைக்கிழங்கு எல்லாம் உருளைக்கிழங்கு போட்டாச்சு. வேவிட்டோம். அக்கிடுத்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். தூள் உப்பு, தேவையான அளவு உப்பு. நம்ம ஏற்கனவே நம்ம வேக வச்ச தண்ணியில் உப்பு போட்டுருக்குறோம், அதனால் உப்பு கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு மசாலா போட்டுக்கலாம். மைசூர் வாங்கிட்டு சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். சரி, இங்கே சாக்கிறது நம்ம தாளித்து நம்ம மாவில் கொட்டிடலாம். இப்போ மாவு நம்ம தோசை மாவு எடுத்துருக்குறோம். இதில் நம்ம ஆட் பண்ணி நம்ம தோசை விட்டுடலாம். ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாவில் நம்ம கலந்தாச்சு பாருங்கள். தோசை விட்டு எடுத்துடலாம். தோசை விட்றோம் பாருங்கள். உருளைக்கிழங்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டு இருக்குது. நம்ம அப்புறம் நல்லா சுட்டு எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு தோசை இப்போ எடுத்து சுட்டாச்சு. இப்போ சாப்பாடு பார்த்தீங்கன்னா சட்னி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் சாப்பிட்டு சொல்கிறேன்.